ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி வச்சுருக்க இன்குபேட்டரு, மேனுவல் இன்குபேட்டர் தான். இந்த மேனுவல் இன்குபேட்டர் நானே செஞ்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா 100 முட்டை கொள்ளளவு கொண்ட இன்குபேட்டரு. நல்லா பொரிப்பு திறன்லாம் அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்தீங்கன்னா அந்த இன்குபேட்டருக்கு வந்து எல்லாம் 60 வாட்ஸ் போடுவாங்க, 100 வாட்ஸ் போடுவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா வெறும் 9 வாட்ஸ் பல்பு 2 பல்ப் போட்டிருங்க. ஹேச்சபிலிட்டி இதில் சூப்பராக இருக்குதுங்க. பாருங்கள், இது வெறும் 9 வாட்ஸ் பல்பு தான், 2 பல்பு. இந்த முட்டை பொரிச்சதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். எத்தனை கொஞ்சம் 100 முட்டை வச்சுருக்கேன். இது பொரிச்சதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள், எத்தனை குஞ்சு பொரிச்சதுக்குன்னு பார்க்கலாம். இந்த இன்குபேட்டரும் அப்படி தாங்க, இதுவுமே அதே மாதிரி தான். இது 100 கொள்ளளவு கொண்ட இன்குபேட்டர். யாருக்காவது இன்குபேட்டர் செஞ்சு கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா நான் செஞ்சு தரேன். பாருங்கள், இது பொறிக்க போகுது. 19ஆம் தேதி வந்து ரொட்டேட்டர்னு போட்டுறோம். அடுத்து 2 நாளில் முட்டை பொரிச்சிடும். எல்லாம் நாட்டுக்கோழி பெருவிட முட்டை ஃப்ரெண்ட்ஸ். யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா கால் பண்ணுங்கள், இன்குபேட்டர் ரெடி பண்ணி தரோம். பாருங்கள், டெம்பரேச்சர்லாம் வந்து சூப்பராக நிற்கும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எஸ்ஆர்எஸ் poultry ஃபார்ம் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ.